வணக்கம். நமது மீடியாவின் செய்திகளுக்காக நான் கஸ்தூஸ்ரீ. இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி அமைப்பு DRDO இந்திய தேசிய விமான நிறுவனம் ஏர் இந்தியாவிலிருந்து A319 விமானம் ஒன்றை வாங்க திட்டமிட்டுள்ளது. கொரோனா நோய் தொற்று காரணமாக விமான பயணங்களில் பெரிய வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதால் ஏர் இந்தியாவின் பல விமானங்கள் தரையில் நிறுத்தப்பட்ட நிலையில் உள்ளன. அவற்றில் 6 விமானங்களை இந்திய விமானப்படை வாங்கியுள்ளது. இப்போது ஒரு விமானத்தை DRDO வாங்கப் போகிறது. இந்த விமானத்தை வாங்குவதற்கு காரணம், இந்திய விமானப்படை மற்றும் கடற்படைக்காக DRDO தயாரிக்கும் விமானங்களில் பொருத்தப்படும் ரேடர்களை பரிசோதனை செய்து பார்ப்பதற்கு, அந்த சாதனங்கள் சரியான முறையில் இயங்குகின்றனவா என்று பார்ப்பதற்கு, அவற்றை விமானங்களில் பொருத்தி விமானங்கள் பறக்கும் நிலையில் சாதனங்கள் சரியாக இயங்குகின்றனவா என்று பார்ப்பதுதான் நடைமுறை. இதற்காக DRDO இதுவரை தனியார் நிறுவனங்களிடமிருந்து விமானங்களை வாடகைக்கு எடுத்து பயன்படுத்தி வந்தது. அப்படி பயன்படுத்தும் போது அந்த விமானங்களில் சாதனங்களை பொருத்துவது, மாற்றங்களை செய்வது என்று தொடங்கி பல தினங்களுக்கு அந்த விமானங்களுக்கு வாடகை செலுத்திய பின்னரே அவை பயன்படுத்தப்படுவது வழக்கம். இதனால் தேவையற்ற செலவு விமானங்களை வாடகைக்கு எடுப்பதில் செயற்பட்டு வந்தது. ஏர் இந்தியாவிடம் இந்திய விமானப்படை தரையில் உள்ள விமானங்களை வாங்கிய பின்னர் அதே பாணியை பயன்படுத்தி DRDOவும் தமக்கு சொந்தமாக விமானம் ஒன்றை எடுத்துக் கொள்ள உள்ளது. இங்கு எல்லாமே வெவ்வேறு அமைப்புகள் அல்லது நிறுவனங்களாக இருந்தாலும் அனைத்தும் இந்திய அரசுக்கு சொந்தமானவை என்ற வகையில் இந்த திட்டத்தால் அரசுக்கு லாபம் ஏற்படும். அடுத்த கட்டமாக இந்திய அரசுக்கு சொந்தமான HAL நிறுவனம் தமக்கு சொந்தமாக சுக்கோய் Su-30 MKI விமானம் ஒன்றை இந்திய விமானப்படையிடமிருந்து வாங்க திட்டமிட்டுள்ளது.